ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை டெக்கர் ஐட்டம்ஸ் வாங்கினாலும் ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை ரொம்ப பிடிச்சி போய் மறுபடியும் மறுபடியும் வாங்கணும்னு தோணல. அப்படி எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட் அது. இதை நீங்கள் எல்லாரோட டெக்கர் வீடியோஸ்லையும் லிவிங் ரூமில் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. டெக்கர் ஐட்டம்ஸ்னு போனாலே என்னோடய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் தான். இந்த ப்ராடக்ட்டை மீஷோவில் 242 ருபீஸ்க்கு நான் வாங்கியிருந்தேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக வர்த்துன்னு சொல்லுவீங்க. இந்த ப்ராடக்ட்டோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. Bye bye friends.